நிறைய பேருக்கு வண்டி ஓட்டும்போது தூக்கம் வருங்க. இதுக்கு பேரு டே டைம் ஸ்லீப்பினஸ். அந்த மாரி யாராவது இருந்தாங்கன்னா, இந்த வீடியோவ அவங்களுக்கு அனுப்புங்க. ஸோ, டே டைம் ஸ்லீப்பினஸ் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு சரியா தூக்கம் இல்லாதவங்களுக்கு. அஃபெக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லப்படுறது. ஸோ, கொரட்ட விட்டுட்டே இருப்பாங்க. நைட்டு தூங்கும்போது எழுந்திருச்சு தூங்குவாங்க. எதனாலன்னா, இந்த அப்பர் ஏர்வேன்னு சொல்லப்படுற மூக்கு, வாய் அந்த பகுதியில இருக்கிற தசைகள் அழுத்தப்பட்டு, காற்றோட்டம் இல்லாம, நுரையீரலுக்கு காத்து போகாம சுவாசம் குழாய் அடைச்சு எழுந்திரிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு இஎன்டி சர்ஜனை போய் பாருங்கள். ஸோ முதல்ல டயட்ரி லைஃப் ஸ்டைல் அட்வைஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். வெயிட்டை அட்லீஸ்ட் ஒரு 5லேருந்து 10 கிலோ குறைச்சாங்கனாலே நிறைய சிம்டம்ஸ் குறையும். இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை அசாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எர்லி ஸ்டேஜஸ்லேயே உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் டெவலப் ஆகிடும், வாய் வறண்டு போயிடும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இதனால் ஹார்ட்டுக்கு ஏற்படுங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் யாருக்காவது இருக்குன்னா உடனே ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணரை பாருங்கள். அதுக்கேற்ற வைத்தியத்தை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.